என்கிட்ட சில்லற பாட்டி இங்கே சில்லற பார்க்கிங் இல்லாமல் நாங்களே இதில் ஃபோன் பேல அனுப்பிச்சோம். ஜென்ரல் இதுதான் கொடுத்துருக்காங்க. பப்ஜி விளையாடிட்டு இருக்கோம். சரமாக சொல்ல முடியாது அதெல்லாம். செம்ம டயர்டு. தயவு செஞ்சு யாருனா வந்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுவாங்க. ஃபஸ்ட்டு சேஃபாக நின்றுக்கிறேன். இங்கே பாருங்கள் எங்கே நின்றுட்டுருக்கேன்ட்டு. கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். செம்ம ஒருத்தானா. அப்புறம் சொல்லுங்க. அதான் எம்மா கோயிலுக்கு இது இந்த இடத்துல போய் பார்க்க வேண்டிய இடம். கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்குது, பெரிய விஷயம். ஆமாம், ஜனங்களும் இப்போ நீ வந்து வீடு போய் வச்சுக்க, இன்னொரு வீடு இந்த மலைக்கு வரலான்னு வரக்கூடாதுன்னு இருக்காது. ஆமாம், கண்டிப்பாக வரணும். இன்னொரு வீடு வரலான்னு தான் இருக்குமா தவிர ஐயோ எப்பா அந்த மலைக்கு யாரா போத்த அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ன நம்மள சாயலை, அதான் ஒரு காரணம். ஏறி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேற எதுவும் கிடையாது. இது கொஞ்சம் பொழுது சாஞ்சு பண்ணிட்டு நீ எப்படி போனாலும் கொஞ்சம் அப்படியே பேஜாராக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், நம்ம பொறுமையாக உட்காந்து போனோம்னா பேஜார் தெரியாது. கொஞ்சம் அங்கங்கே நின்று மூச்சு வாங்கிட்டு மூச்சு ஃப்ரீ ஆகிக்கின்னு போனோம்னா பேஜார் தெரியாது. நீ ஒரே முட்டா போனாக்கா மூச்சு ரொம்ப பேஜார் பண்ணணும். வேர்ஜாலம் மட்டும் நம்மளுக்கு சில பேருக்கு இந்த பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு மயக்கம் வரும். நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த பக்கம் தான் வரதா இருந்தது. அந்த பக்கம் போர்டு போட்டுருந்துச்சு, கிரிவலம் பாய் செல்கிற வழின்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. நானும் இது வேறு ஏதாவது வழி போல, சரி இப்படி போகலான்னு சொல்லிட்டு இங்கே எனக்கு இறங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா தான் இந்த வழி. நான் ஃபர்ஸ்ட் படிக்கிற வழி சொன்னாங்க. அந்த பக்கம் தான் வழி காட்டுமா இதுல செல்லுல பாத்தீங்கன்னா காட்டுது எங்களுக்கு. படிக்கட்டு இருக்கிற ரூட் காட்டல, இதான் காட்டு அதிகமா. அப்புறமா தான் அத்தை காட்டும், அதை காமிச்சது. அப்படின்னா அதுல வந்து கூட உங்களுக்கு முன்ன போறாங்களா? ஒரு 3 போனாங்க, 2 பேர் போனாங்க. பார்த்தேன். 2 பேர் 4 பேர் 4 5 6 பேர் போறாங்க. காய்ஸ் பார்த்தீங்களா, பேட்டி எடுத்திருந்தேன். இதெல்லாம் பேட்டி எடுத்தது இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேட்டி எடுக்கிறேன். அது ஒழுங்காக எடுக்கல. உட்காந்து டயரில் உட்காந்துட்டு அப்படியே கேமரா பிடிச்சிட்டு பேட்டி எடுத்தேன். வந்தோம் இங்கே வந்துட்டு கலக்கா பாக்கெட் ஒன்று வாங்கணும், வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை பேக்கெட்டில் வைப்பாங்களே, அது ஒன்று 2 வாங்கணும். ஒன்று இங்கே எடுக்கணும்னா டபுள் 5 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா பொருள் 20 ரூபா அப்படின்னு எடுத்தாங்க. ஏன்னாங்கிறது தூக்கிட்டு வரலாம்ப்பா அப்படின்னாங்க. நானும் சரி கஷ்டம்தான், நம்மளால் ஏரியே வர முடியல, அவங்க பொருளெல்லாம் தூக்கிட்டு வராங்களே கஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டேன். அதுவும் காசு கொடுக்கல, வரும்போது தான் தரணும். ஏன்னா என்கிட்ட சேஞ்ச் இல்லை. சரி நான் வரும்போது தரணும் அப்படின்னா, சரிப்பா தப்பா இருந்துச்சுண்ணா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பார்த்து பத்திரமா போயிட்டாங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். பேட்டி பயங்கரமாக கொடுத்தாரு. இங்கே ஒரு மங்கிஸ்டா வர்றாரு. ஏய் மங்கிஸ்தா, நானே டயரில் இருக்கிறேன், நீ வேறாண்டா கும்பிட்டு ரெடி. கேமரா வேறு பிடிங்கி போச்சுன்னா துரத்துக்கு அப்புறம் தனியாக இன்னொருத்தர சாப்பிட்ணும். ஏப்பா அவர் போய் சேர்ந்து நீ போய் சேர்ந்து அப்புறம் எஞ்சிருந்தா இருக்கணும். ஏப்பா வாருங்க கைஸ், எப்படி இருக்கு? ஐயோ அம்மா வேறு லெவலில் இருக்குது போங்க, சுத்தமாக முடியல. இவ்வளோ ஸ்லோப்பாக இருந்தால் எப்படி ஏறுறது? இதுக்கு மேலே 200 கிலோ இருக்குது. ஒரு உண்டி எடுத்துக்கிட்டு போய்ட்டுருக்காங்க பாருங்கள். சிலிண்டர்லாம் எடுத்துகிட்டு போவாங்களாம் மேலே. எப்படி வச்சு எடுத்துகிட்டு போவாங்க பாருங்கள். நாக்கு தள்ளுது. பேச வரலடா, பேச முடியல என்னால், சுத்தமாக முடியல காய்ஸ். செம்ம டயர்டு. இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் வந்துருக்கு. எவ்வளோ எஃபோர்ட் கொடுத்து ஏற முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டே இருக்கணும். ஆனாலும் முடியல, செம்ம டயர்டு. தயவு செஞ்சு யாருனா வந்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுவாங்க. சாப்பிட மட்டும் வந்துடுறீங்க. எனக்கு பசி எடுத்துச்சு. அது கொஞ்சம் தான் சாப்பிட்டு வந்தேன் வீட்டில், முடியல சுத்தமாக. நல்ல பசி எடுத்துச்சு எனக்கு. தண்ணி குடிச்சிருக்கு. தண்ணி குடிச்சு மேனேஜ் ஆச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் கேன் ஒன்று, 1/2 லிட்டர் கேன் 2 இருக்குது. அது இருக்கே கொஞ்சம் மேனேஜ் ஆச்சு. கீழே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை கலக்கா பாக்கெட்டுன்னு சொன்னால் ஒரு சிலருக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. ஆனால் ஒரு ஊரில் வேறு மாதிரி டிஃபர் ஆகுது. வேர்க்கடலை பாக்கெட்டு பீனட்டு நம்ம அந்த இங்கிலீஷ்லலாம் போய்ட்டு விடுவோம், இங்கிலீஷ்லலாம் பேச மாட்டேன். வேர்க்கடலை பாக்கெட்டு 5 ரூபா, அது 10 ரூபா. அப்புறம் அந்த டாட்டா குளுக்கோ ப்ளஸ் ஜூஸ் பாக்கெட் பாட்டில், அது 10 ரூபா 20 ரூபா 2 வாங்கின. காசு இல்லை தாத்தானா, சரி ஓகே போகிறல போப்பாடின்னு நல்ல வேலை நல்ல மன்ச் பண்ணி தாத்தா பெரிய ரூட்டு. அது சும்மா சொன்னாங்க, வாழ்க்கையில் மேலே ஏறதுண்டா கஷ்டம், இறங்குது ஈஸிடான்னு. ஏறது எவ்வளோ கஷ்டமாகுது, இறங்குது சல்லுன்னு போய்டும் போல். இது டவுன் பாருங்களேன், சல்லுன்னு போய்டும் போல் டவுனு. ஏறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல், சுத்தமாக முடியல. இன்னும் அவ்வளோ இருக்குங்க மேலே.
இன்னும் போயிட்டே இருக்குது, போக போக முடியாத மாதிரி போய்கிட்டே இருக்குது. தோண்ட புதையல்ன்ற மாதிரி ஏற மேலே போயிட்டே இருக்குது. எவ்வளோ கஷ்டம் முடியல. அப்போ ஏறுறவங்களாம் வெயிட் தூக்கிட்டு ஏறுறாங்க, அவங்களாம் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. சான்ஸே இல்லைங்க. ஆச்சு பார்த்தா நம்ம ஒரு 20% மேலே இருக்குது, இன்னும் மேலே இருக்குது. 80% வந்துட்டோம், இன்னும் ஒரு 20% இருக்குது. 20% 80% மேலே ஏறி வந்தாச்சு, வந்துட்டோம். அது அங்கே போகுது வழி. சரி நம்ம இப்போ இங்கேருந்து வந்து பார்க்கலாம், வியூ பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவ்வளோ ஐடி வந்ததுக்கு மூச்சு வாங்க வந்தது. ஐயோ ஃபஸ்ட்டு சேஃபாக நின்றுக்கிறேன். இங்கே பாருங்கள் எங்கே நின்றுட்டுருக்கேன்ட்டு. ஃபஸ்ட்டு சேஃபாக நின்றுக்கணும். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு செம்ம ஒர்த்து. ஏன்னு கேட்குறீங்களா? அப்படியே பின்னாடி பாருங்கள், இருங்க ஸ்டிக்கு ஒன்று ஐடியா எடுத்துக்கிறேன். அப்படியே திருப்பலாம். வியூ பார்த்தீங்களா? சரியாக இருக்குது கைஸ். ஆனால் சூப்பராக இருக்குது, சும்மா சொல்லிவிடாது. அவ்வளோ தொழில் இல்லை, லைட் ஏறி வந்தது செம்ம ஒர்த்து கைஸ். வாங்க இன்னும் மேலே இருக்குது, அங்கே பாருங்கள். இந்த இதுக்கு மரத்துக்கு முன்னாடி தான் மலையே இருக்குது, அதை தாண்டி தான் நம்ம போவோம். உள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. தெரிஞ்சு இந்த வீடியோ லென்த்தாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க கைஸ். பார்த்தீங்கன்னா பேச்சே வரமாட்டேங்குதுங்க. பாயத்தோடு வந்துட்டோம், கிட்ட வந்தாச்சு. கூட்டமே பாருங்கள் அது வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நின்று அந்த கடையில் நின்று நானே இவனை ஆளுக்கு ஒரு மோர் குடிச்சிட்டு ஒரு முறுக்கு பாக்கெட் ஒன்று சாப்பிட்டு மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா 10 ரூபான்றது 20 ரூபா. அப்போயே லாஸ்ட்டே சொல்லியிருப்பேன், 20 ரூபான்றது 40 ரூபா அந்தமாரி சாப்பிட்டோம். 2 மோர் ஒரு முறுக்கு பாக்கெட் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போனோம். இன்னொரு ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்கும், இந்த இடத்துல டவர் கிடைக்குது. ஆச்சரியமாக கைஸ். இங்கே பாருங்கள், கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம், செம்ம ஒருத்தானா. எங்கே தானே கேட்குறீங்க, அதனால் பேச விட முடியல, அவ்வளோ டயர்டாக இருக்குது கைஸ், செம்ம டயர்டு. அப்படியே பேக்கில் பாருங்க அப்பா. குரங்கு அட்டகாசம் வந்து எப்படி ஏறுறது. இங்கே பாருங்களா, சின்ன படிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியா? இல்லை பிடிச்சிக்கிறேன், கேட்டியம் பிடிச்சிக்கிறேன். கம்பு வச்சுக்கோங்க, கம்பு கையில் வச்சுக்கோங்க. சரி எடுத்து செல்ல பிடிக்கிட்டு போயிட்டு. ஆமாம், பிஸ்கட் கையில் இருந்து பிடிக்கிட்டு எழுதிட்டு போயிட்டு. ஐயோ ஒரு கம்பு வச்சுக்கோங்க. சரி ஓகே, இதை படுத்துக்கிறேன். அதேமாரி மேலே மேலே ஏறல பேக்கை பிடிக்க போகிறது. சரி கம்பு வச்சுக்கோங்க. சரி இதை எடுத்துக்கிறேன். அதே 2 கம்பு வச்சுட்டு மக்களே, முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மேலே தான் ஏறணும் மக்களே. இங்கே பாருங்கள், இதில் தான் ஏற போகிறோம். எவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பாருங்க, அதில் தான் ஏற போகிறோம். அப்படியே எங்கள் வியூ பாருங்கள், சரியாக இருக்குது. அந்த கோடு போகிறான் சார், அங்கே பாருங்க, அங்கே ஒரு கோடு தெரியுது, பாம்பு படுத்துறது மாரி இருக்குது. இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருக்குது, இங்கேருந்து பார்க்க. சரி வாங்க மேலே அப்படியே கண்டினியூ பண்ண போகிறேன். ஐஸ் ஏறுறோம் பாருங்கள், சுத்தமாக முடியல, எனக்கு பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பிடிச்சி ஏறணும். கொம்புலாம் கீழே தூக்கி போட்டு போகிறேன். சரி பிடிச்சின்னு தான் ஏறணும். ஒரு கையெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதில் ரொம்ப கஷ்டம். எப்பா கை வேற ஃபுல்லாக வேர்த்துட்டு இருக்குதுங்க. அப்பா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது
இதுதான் ஏறணும். சைடில் அப்படியே பாருங்கள், செயின் பாருங்கள், இது பைக் செயின் போட்டிருக்காங்க. நீ பார்த்தா எதை எந்த பக்கம் எதை பிடிக்குதுன்னே தெரியலடா. நான் ரைட் சைடே பிடிச்சிக்கிறேன், எனக்கு ரைட்டு தான் வாட்டமாகுது. என் செரு பேர் வழுக்குண்டா. நீ பாருங்களா, செம்ம திருடலண்ணா. சொல்லு சார், இருங்க தொலை வந்துட்டேன் காய்ஸ். பார்த்தீங்கன்னா அதை மேலே அங்கே இருக்கு ஏறணும். ஒரு 5% நோவை தான் இருக்குது, ஏறிடணும். ஏறிட்டா முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இந்த வியூ தான். நான் கடைசி வரல அந்த ரோடு கண்டுபிடிச்சேன். கிடைக்கல அப்புறம் இவன் சொன்னான், ஃப்ரெண்டு சொன்னான், அந்த லாஸ்ட்டில் இருக்குது ரோடு. நான் அப்புறமா கேமராவில் ஃபோனில் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஜூம் பண்ணாலும் தெரியாது, ஏன்னா அவ்வளோ டிஸ்டன்ஸ் ரெசல்யூஷன் பிக்ஸ் எல்லாம் உடையும், அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அது. பார்ப்போம் வாங்க, மேலே போகலாம். அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். செம்ம எதுங்க, நான் செம்ம த்ரில்லு. ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டார்டிங்கில், கொஞ்சம் பழகிச்சுன்னா போக போக நல்லா தான் இருக்கும். இந்த பாருங்க, இந்தமாரி கம்பியில் தான் பிடிச்சினா ஏறணுமே நம்ம. இங்கே எப்படி இருக்குது பாருங்க, இதுனா கூட பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். கீழே தான் அந்த பாறையில் வரும்போது தாங்க செம்ம இது வந்துச்சு, த்ரில்லாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஏப்பா வரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் வந்ததுக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டேன். இங்கே பாருங்களா, இந்த கம்பி தான் இப்படி பிடிச்சின்னு போனோம். எப்படி அப்பா எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பாடெலாம் ஒரு 2 1 மணி 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஜெர்ன் ஆகிடும். அப்படி இருக்கும் ஐடியாலாம். இங்கே பாருங்க, இங்கே இதுதான் பிடிக்கணும் நம்ம, இது பிடிச்சின்னு தான் வியூ பார்க்கணும். சரி வாங்க மேலே போவோம், இன்னும் அவ்வளோ இருக்குது காய்ஸ். கண்டினியூ பண்ணுறேங்க காய்ஸ். இங்கே பாருங்க, செம்ம ஹைட் ஏறி வந்துக்கிறோம். இங்கே பாருங்க, வேறு ரகம். ஃபோனில் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன், கேமராவில் ரெக்கார்ட் பண்ணல. கொஞ்சம் குவாலிட்டி ஆடிட்டு இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பாருங்கள், நிற்கவே பயமாக இருக்குது, இங்கெல்லாம் ஸ்லிப்பரியாக இருக்குது. அடா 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 அடா. அங்கே ஒரு ஆறு போடுது, அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணுறேன். பாருங்க, அடா அடா. காய்ச்சிங்க பாருங்கள், இதுதான் அதான்னு சொல்ல முடியல. எதையுமே என்னால் ரெக்கார்ட் பண்ணாமல் இருக்க முடியல, ஏன்னா அவ்வளோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். அதேமாரி ஒரு சிலர்லாம் ரெக்கார்ட் பண்ணாமலே விட்டேன், ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ என்ஜாய் இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே அவ்வளோ வியூ பாயிண்ட் இங்கே வந்து இங்கே பாருங்கள், இது ஒரு வியூ பாயிண்ட் மாரி இங்கே கட்டியிருக்காங்க. இது மேலே தான் நம்ம இப்போ ஏறி போகணும். நினச்சி பாருங்கள், மேலேருந்து ஏறி போகணும். இப்போ அது ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. வாங்க உள்ளே போய் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அப்பா படி பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பப்ஜியில் இந்த டவர் ஒன்று வரும் மிலிட்ரி பேஸில், அந்த மாதிரி இருக்குது பார்க்க. கீழெல்லாம் அப்படியே தகடெல்லாம் துரு பிடிச்சி பயங்கரமாக இருக்குது. காற்று தான் சரி அடிக்குது. பாருங்க ஹைட்டு, எப்பா எனக்கு என்னமோ பப்ஜியில் இறங்குற மாதிரியே ஒரு ஃபீலிங். இங்கே பாரு ரொமான்ஸ் பண்ணுகிறாங்க மக்கள். காய்ஸ் அங்கே பாருங்களா, முன்னாடி பேன் பார்க்குற ஒழுக்கா பேன் படுறி அப்படின்னு போய் பார்த்துட்டு அவர். வாங்க போகலாம், நம்ம போகிற வாக்கில் கடிக்காமல் இருந்தால் சந்தோஷம். அப்பா பாருங்களா, அப்பா இன்னும் இருக்குது, இன்னும் மேலே கண்டினியூ பண்ணோம். வாங்க போகலாம். சார் போகிற வேலை இருக்கு சார், கட்சி போட போகிறீங்க பார்க்காதே ஆடி என்ன அது வரேன். ஆஹா இங்கே போடுறா எப்படி நான் இப்போது கேமரா ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். ஏறிடுவோம். எனக்கு என்னமோ பியர் கிரில்ஸ் கூட போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் வருதுங்க. அப்பா சரியாச்சு, சாதிச்சுட்டு. இங்கே பாருங்க, இதோ டவுன் இது ஏறி அந்த மேலே போகணும். இப்போது வாங்க போகலாம் மக்களே. எதோ ஏறிட்டேன். இங்கே பாருங்களா, அங்கே என்ன பண்ணுறாங்கன்ட்டு பேன் பார்க்குறாரு. அவர் கால் வச்சுன்னுக்கிற பேன் பொசிஷன் பாருங்களா. கேமரா கிட்டனோட கூட பயமாக இருக்குது. அப்பா இப்போ கேமரா கட்டுறது பயமாக இருக்குது, பிடிங்கன்னு போய்டுன்னு சொல்கிறாங்க. இது பாருங்க,
நிறைய மேலே வந்துட்டோம். எவ்வளோ லைட்டு பாருங்க, சுற்றி அதுதான் சூப்பராக இருக்குங்க, செம்ம என்ஜாய் இருக்குது. இன்னும் மேலே இருக்குது, கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா எதாவது பாருங்கள், அன்னதான மரம்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே தான் போயிட்டு சாப்பிட்டு வந்தோம். தயிர் சாதம் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. தயிர் சாதமும் என்ன ஊறுகாய் கொடுத்தாங்க, என்ன ஊறுகான்னு தெரியல, அதனால நல்லா இருந்துச்சு. ஊறுகாய் கொடுத்தாங்க, சாப்பிட்டு அதான் கிளம்பிட்டு வரோம். செம்ம கட்டிட்டேன், ஃபுல்லாக வெடிச்சு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டேன். செம்ம பசி. இப்போ நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இப்போ மேலே போயிட்டுருக்கோம். மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு சினிமாட்டிக் பண்ணுறதுலாம் சினிமாட்டிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோ எதாவது முடிச்சிட போகிறோம். முடியல, செம்ம டயர்டு எனக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. இதுதான் பேக் சைடு தான் கோயில். இங்கே பாருங்க, இங்கே புள்ளிங்க நிறைய இருக்கிறாங்க. தண்ணி குடிச்சு போகிறான். இதுதான் கோயில் இதில் தான் போயிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் வெளியே நின்றுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு சினிமாட்டிக் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம். இந்த வீடியோ தான் முடிச்சுக்க போகிறேன். இந்த வீடியோ சினிமாட்டிக் எடுத்துகிட்டு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், ஹைலைட் தான். When you want to get off the darkest ground, but gravity pulls you straight down. Earth from a bird's eye view. You should grow feathers and see this too. When you want to get off the darkest ground, but gravity pulls you straight down. When you want to get off the darkest ground, but gravity pulls you straight down. Clear sky. Where காய்ஸ், நம்ம இந்த வீடியோ எண்டிங் வந்தாச்சுங்க. இது வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி எவ்வளோ பார்க்க முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணியாச்சு. என்ன ஒரு ஹைலைட்னா ஏறி வர்றதாங்க செம்ம ஹைலைட்டு. இந்த மாதிரி மூச்சு வாங்கிடுது. ஏறி வரது ஹைலைட்டாக இருக்குது. இது மாதிரி ஏறி வர்றது மட்டும்தான் ஹைலைட்டே, வேறு எதுவுமே கிடையாது. இங்கே வந்து மேலே வந்து கோயில் பார்த்துட்டு கோயில் உள்ளே இருந்துட்டு சுற்றி பார்த்துட்டு உள்ளே சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது தான். ஓகே, வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய். Let's